Hi dreamers, welcome back. இந்த உலகத்துல இப்போ பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. எலக்ட்ரிக் பைக்ஸாக இருக்கலாம், எலக்ட்ரிக் கார்ஸாக இருக்கலாம், எல்லாமே ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. இது முக்கியமான ரீசன் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஜீரோ எமிஷன், செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா ஃபியூவல் காஸ்ட் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு. அதனால எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நிறைய வந்துட்டு இருக்கு. அந்த கம்பெனிஸும் நிறைய ப்ராஃபிட் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஸ்பெஷலாக எலக்ட்ரிக் ஏர்க்ராஃப்ட் பற்றி பார்க்க போகிறோம். பஸ் கார் மட்டும் இல்லை, ஏரோப்ளைன் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எலக்ட்ரிக் கொண்டு வந்துட்டாங்க. அதில் ஒரு சின்ன ஒரு ஏர்க்ராஃப்ட் தான் நம்ம டோட்டலாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மாடல் வெலிஸ் எலக்ட்ரோ. இந்த ஏர்க்ராஃப்டோட ப்ரைஸிங் பார்த்தோம் அப்படின்னா கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. 1.64 crore rupees வருது. இது ரேஞ்ச் பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100 kilometers தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா 100 kilometer வரைக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ட்ராவல் பண்ணி போக முடியும். அதே மாதிரி கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஏர்க்ராஃப்ட் தான் இந்த நம்ம வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே கிட்ட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனிஷியலாக இந்த ஏர்க்ராஃப்டோட டிசைன் பற்றி தான் பார்க்க போகிறோம். டிசைன் பார்த்தோம் அப்படின்னா லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. இன்டீரியரில் பார்க்கும்போது 2 சீட்டிங் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்டர்னலாக பார்த்தோம் அப்படின்னா டோட்டல் லெங்க் பார்க்கும்போது 6.47 meters வருது. டோட்டல் ஹைட் பார்த்தோம் அப்படின்னா 1.9 meters வருது. விங் ஸ்பேன் மட்டுமே பார்க்கும்போது 10.71 meters வருது. எம்டி வெயிட் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 420 kg வந்திருக்கு. இந்த வெயிட் பார்த்தோம் அப்படின்னா பேட்டரியோட வெயிட்டும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட் பார்க்கும்போது 600 kg வருது. டோட்டலாக பேலோட் சொல்லி பார்க்கும்போது நமக்கு 172 kg கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 200 km/h வருது. ரேட் ஆஃப் லைன் பார்க்கும்போது 647 feet/minute இருக்குது. சர்வீஸ் சீலிங் சொல்லி பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 12,000 feet வரையும் ட்ராவல் பண்ணி போக முடியும். டோட்டல் அமௌண்ட் சார்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா 50 minutes வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணி போக முடியும். அந்த கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ரன்வே லெங்க்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக இருக்குது. 450 meter தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 450 meter இருக்கிற ரன்வேயில் ஈஸியாக டேக் ஆஃப் பண்ண முடியும். லேண்டிங் பண்ணவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஏர்க்ராஃப்ட் ஸ்பெஷலாக எதுக்காக பண்ண அப்படி விஷயம் பார்க்கும்போது பைலட் ட்ரைனிங்காக தான் மெயினாக பண்ணியிருக்காங்க. காமனாக பார்த்தோம் அப்படின்னா பைலட் ட்ரைனிங் எல்லாமே பழைய ஏர்க்ராஃப்ட்ஸில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது ப்ரொடியூஸ் பண்ணுற நாய்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். அந்த ஏர்க்ராஃப்ட் எல்லாமே பாப்புலேஷன் ஏரியாவில் ஃப்ளை பண்ணுறதுக்கு அளவே பண்ண மாட்டாங்க. இப்படி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இதெல்லாமே ஓவர் கம் பண்ணுறதுக்காக தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இதை மெயின்டைன் பண்ணுற காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான பாசிட்டிவ் விஷயம் பார்த்தோம் அப்படின்னா எந்த கிளைமேட்டிக் கண்டிஷனில் நீங்கள் ட்ரைவ் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மழை இருந்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, எதுலேயுமே எந்த ஒரு ப்ராப்ளம் இதில் இருக்காது ட்ரைவ் பண்ணி போகும்போது. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒரு புதுசாக ஒரு இன்னோவேஷன் கொண்டு வரும்போது முக்கியமாக செக் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதோட சேஃப்டி மெஷர் தான். ஸோ சேஃப்டி மெஷர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு நார்மல் ஏர்க்ராஃப்டையும் இந்த ஏர்க்ராஃப்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நார்மல் ஏர்க்ராஃப்டை விட இந்த எலக்ட்ரிக் ஏர்க்ராஃப்டில் சேஃப்டி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் இன்னும் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா நாய்ஸ் லெவல் ரொம்பவே லோன்னு சொல்லலாம். ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னும் முக்கியமாக பார்க்கும்போது காக்பிட் ஏரியா பார்த்தோம் அப்படின்னா வேறு ஏர்க்ராஃப்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ஆல்மோஸ்ட் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ட்ரைனிங் பண்ணுறதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காக்பிட் ஏரியாவில் மூவிங் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு விஷயம் பார்க்கும்போது மூவிங் பார்ட்ஸ் அதிகமாக இருந்தது அப்படின்னா அதோட சர்வீஸ் காஸ்ட்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதோட மூவிங் பார்ட்ஸ் கம்மி பண்ணோம் அப்படின்னா சர்வீஸ் காஸ்ட் ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ அதனால் மூவிங் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க இதோட காக்பிட் செக்ஷனில். இந்த ஏர்க்ராஃப்டில் 2 பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டோட டோட்டல் கெப்பாசிட்டி பார்த்தோம் அப்படின்னா 24.8 kWh வருது. இதில் ஒரு பேட்டரி நம்ம கனெக்ட் பண்ணாலே கிளைம் பண்ணதும் சரி, ஃப்ளைட் பண்ணி போகிறதும் சரி மச் ஆகும்னு சொல்கிறாங்க. பட் 2 பேட்டரி யூஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்தோம் அப்படின்னா சேஃப்டி பர்பஸ் ஒன்று. இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி போகிறதுக்காகவும் 2 பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எப்படி மேட் பண்ணிருக்காங்க அப்படி விஷயம் பார்க்கும்போது 2 பேட்டரியுமே பேரலாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான அட்வான்டேஜ் இருக்குது. பேரலாக கனெக்ட் பண்ணும்போது ஒரு பேட்டரி ப்ராப்பராக ஒர்க் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் ஆயிரும். செகண்ட் பேட்டரி என்ன ஆகிட்டு இருக்கும், ப்ரைமரியாக ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அங்கே சப்ளை ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளைட் ரன் பண்ணி போயிட்டு இருக்கும். எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு பேட்டரி பார்த்தோம் அப்படின்னா அதோட நோஸ் பார்ட்டில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பேட்டரி பார்த்தோம் அப்படின்னா கேபினுக்கு பின்னாடி செல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப செட்டப்டாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஏர்க்ராஃப்டில் லிக்யூட் கூலிங் சிஸ்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. லிக்யூட் கூலிங் சிஸ்டத்துக்கு முக்கியமாக 2 காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தோம் அப்படின்னா ரேடியேட்டர் அண்ட் செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா 2 எலக்ட்ரிக்கல் பம்ப் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரேடியேட்டர் தேவையான ஏர் இன்லெட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏர்க்ராஃப்டோட பாடியோட லெஃப்ட் சைடில் எடுத்துக்கிறாங்க. அண்ட் இன்னும் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா பேட்டரி பார்க்கும்போது எப்போவுமே டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகக்கூடாது. நார்மல் டெம்பரேச்சரில் எப்போவுமே இருந்துட்டு இருக்கணும். அதுக்காக எக்ஸ்ட்ரா பார்க்கும்போது 2 ஆக்சியல் ஃபேன்ஸ் செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரேடியேட்டருக்கு பின்னாடி இருக்கும். இதெல்லாமே பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் தான். நம்ம எதுவுமே மாற்றி பண்ண வேண்டிய தேவையில்லை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ ஹீட் இருக்கோ அதுக்கு இந்த மாதிரி என்ன பண்ணோம் ஃபேன் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி ரன் ஆகிட்டு இருக்கும். இது மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னும் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா காக்பிட் ஏரியாவில் ஒரு 5.7 inch LCD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க.
இது இருக்கா அப்படி விஷயம் பார்க்கும்போது ஃப்ளைட்டில் நடக்கிற எல்லா ப்ராசஸுமே ஆட்டோமேட்டிக்காக இங்கே தெரியறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ பைலட்ஸ் எல்லாமே இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படி விஷயம் செக் பண்ணுறதுக்கு ரொம்ப கேப்பபிளாக இருக்கும். அண்ட் இன்னும் முக்கியமாக பார்த்தா அப்படின்னா இதுக்கு வார்ம் அப் டைம் கிடையாது. இது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். காமனாக ஒரு ஏர்க்ராஃப்டாக இருக்கலாம், ஹெலிகாப்டராக இருக்கலாம், எல்லாமே பார்க்கும்போது வார்ம் அப் டைம் அப்படிங்கிற டைம் இருக்கும். ஏன்னா டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி சம்டைம் வார்ம் அப் பண்ணும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, டேக் ஆஃப் பண்ணி கொண்டு போவாங்க. ஆனால் இந்த ஏர்க்ராஃப்ட் பார்த்தோம் அப்படின்னா வார்ம் அப் டைம் தேவையில்லை. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம என்ன பண்ணலாம், ஃப்ளைட் பண்ணி போகிறதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஏர்க்ராஃப்ட் தான் இந்த ஏர்க்ராஃப்ட். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.